MSDCRICKET Big Bash League 16th match Brisbane hit Hobart Hurricanes கடையில் நடக்க போகுது. அதோட Fantasy 11 பார்க்க போறோம். Brisbane ஹீட்டை பொறுத்த வரைக்கும் சுமாரான பெர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன்ல இது வரைக்கும் வெற்றி பெற்றது இல்ல. 3 மேட்ச் விளையாண்டு 3லயுமே தோத்துருக்காங்க. Hobart Hurricanes பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசன்ட் கிரிக்கெட் விளையாடுறாங்க. 4 மேட்ச்ல 3 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ஒரே ஒரு மேட்ச் தான் தோல்வி. பிட்ச் ரிப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கப்பா பிரிஸ்பன்ல தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. இந்த பிட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூட்ரல் ட்ராக். இந்த ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே யூஸ் பண்ண யூஸ்டு ட்ராக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஓப்பனர்ஸு பவர் பிளேஸில் ஸ்கோர் வரும் அப்படின்றது இருக்குது. லேட்டாக கொஞ்சம் ஸ்லோ ஆகுமா அப்படின்னும் பார்க்க வேண்டியது இருக்குது. சேசிங் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. காரணம் சில்னஸ் அப்படின்ற அந்த காரணத்தை சொல்லாமே தவிர மற்றபடி பிச்சு ஈவனாக 2 சைடும் பிஹேவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. நல்ல குவாலிட்டியான டீம் தான் வின் பண்ணுவாங்க. டீம் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது பிரிஸ்பன் ஹீட் சைடை பொறுத்த வரைக்கும் 16 மெம்பர்ஸ் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக போன மேட்ச் வின் பண்ணியிருக்கலாம். ஜிம்மி பியர்சன் சூப்பராக விளையாண்டாரு. கேப்டன்ஸாக கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போனார். கடைசி விக்கெட்டோட போராடினார். லாஃப்லின் கண்டிப்பாக அவர் ஓரளவுக்கு டீசன்ட் கேபபிள் உள்ள பேட்ஸ்மேன் தான். அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம தொடர்ந்து டாட்ஸ் வச்சுக்கிட்டே இருந்தார். 7 ரன் அடிக்கணும், 4 டாட் பால் தொடர்ந்து அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். கடைசி 2 பாலுக்கு 7 அப்படின்ற அந்த சிச்சுவேஷன் வரும்போது கூட சிங்கிள் ஓடி அவர் கடைசி பால் 6 அடிக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்த பியர்சன் பண்ணாமல் அந்த பாலில் ஒன்றும் பண்ணாமல் லாஸ்ட் பால் 4 அடித்து வேஸ்டட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்திருந்தார். கேப்டன்ஸ் கொஞ்சம் இது மாதிரி பண்ணுறாங்களோ அப்படின்னு மாதிரி இருக்குது. ஏன்னா போன மேட்ச்சு மேக்ஸ்வெல் கண்டிப்பாக சூப்பரான பவுலர்ஸ் எல்லாம் இருக்கும்போது அவர் ஏன் போய் பவுல் பண்ணார் அப்படின்றது தெரில. ஒருவேளை கடைசி ஓவர் விக்கெட்ஸ் எடுத்துக்கலாம், விக்கெட் காலமில் ஆட் பண்ணிக்கணும்னு நினச்சாரா, என்ன ஐடியாலாம் அந்த ஓவர் போட்டார். ஸ்பின்னர் அப்படின்ற முறையில் அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினச்சாரா எப்படின்னே தெரில. ஒரு மேட்சை விட்டார் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்ற ஒரு விஷயமும் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இன்னொரு பிளேயர் இன்சல்ட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேப்டன்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பியர்சன் இந்த இடத்துல போன மேட்ச் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஓரளவுக்கு அக்செப்டபிள், ஏன்னா கடைசி விக்கெட் அப்படின்ற மாதிரி. ஆனால் மேக்ஸ்வெல் பண்ண ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் அவங்க சைடு கப்பு அடிக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு தோண வைக்குது. காரணம் அவரை பொறுத்த வரைக்கும் நிறைய பிளேயர்ஸை சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்கன்சிஸ்டண்ட்டாக ஒரு பிளேயரை ஃபீல் பண்ண வைக்கிறது அப்படின்றதும் பார்த்திங்கன்னா தப்பான ஒரு அணுகுமுறை. அது கேப்டனுக்கு சரியான அழகாக இருக்காது. ஏன்னா நிறைய டீம்ஸில் பார்த்துருப்போம் சூப்பரான பவுலர், அவங்க அந்த ஓவர் போடணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுக்கறதுக்காக 4 ஓவர் கோட்டாக கொடுப்பாங்க. இந்த ஒரு விஷயம் மேக்ஸிமம் எல்லா கேப்டன்ஸும் பண்ணுவாங்க. அது மாறலாக சரியாக இருக்கும். அது அடுத்த மேட்ச்சுக்கு அவங்களுக்கு பூஸ்ட் கொடுக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை, அவங்களோட நம்பர்ஸை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை தான். ஸோ ஆனால் இங்கே ஜிம்மி பியர்சன் போன மேட்ச் அப்படின்ற வகையில் பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும், மேக்ஸ்வெல் பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும், ரொம்ப கொஞ்சம் மோசம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பியர்சன் அக்செப்டட், அது ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. மேபி இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா தெரியும். பட் மேக்ஸ்வெல் பண்ணது கண்டிப்பாக மைண்டில் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஜெயிக்க வேண்டிய மேட்சை அவரோட அந்த ஒரு திமிருன்னு சொல்லலாம், இல்லை என்ன மாதிரி ஒரு அணுகுமுறை, கேப்டன்சி சரியில்லைன்னு கூட சொல்லலாம். அதுக்கான ஒரு பரிசாக தான் போன மேட்ச் அமைஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். பிரிஸ்பன் ஹீட்டை பொறுத்த வரைக்கும் ஹேஸ்லெட், மேக்ஸ் பிரியன் 2 பேர் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு. லின் இல்லை. ஸோ அந்த பிளேஸில் லெவிஸ் கிரிகோரியை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கலாம். கிரிகோரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர், ஓரளவுக்கு கேபபிள் ஹிட்டர் அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். டேனியல் லாரன்ஸை பொறுத்த வரைக்கும் இருப்பார் அப்படின்ற எதிர்பார்ப்பு. ஓவர்ஸ் அவர்கிட்ட எதிர்பார்க்குறதா அப்படின்னு பார்த்தா அந்தளவுக்கு ஓவர்ஸ் போட மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா முஜீப் உள்ளே வந்துட்டார். ப்ராபப்ளி முஜீப் 4 ஓவர் வீசுவார் அப்படின்ற அந்த மைண்டில் கண்டிப்பாக லாரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓவர்ஸ் போட மாட்டார். கேச்சிங் பொசிஷனில் நிற்பார், அந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதே நேரத்தில் பேட்டிங் குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி வச்சிருக்காரா, நான் இந்த சீசன் இது வரைக்கும் பெருசாக அமையலை அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. லெவிஸ் கிரிகோரியை பொறுத்த வரைக்கும் நல்ல கேப்பபிள் ஹிட்டர், 4 ஓவர் வீசுறதுக்கான வாய்ப்பு கூட கொஞ்சம் அதிகம் அப்படின்னே பார்க்கலாம். டாம் கூப்பரை பொறுத்த வரைக்கும் நல்ல பேட்ஸ்மேன். போன மேட்ச்சு ரம்பேரோட புவர் குவாலிட்டி இந்த பிபிஎல்ல அதுவுமே பார்த்துட்டு வரோம். கொஞ்சம் புவர் குவாலிட்டி தான் கூப்பரோட அவுட்டில் இருந்தது. அந்த இது ரொம்ப பெரிய எட்ஜு, வெளியிலேருந்து உள்ளே போய் அடிக்குது, அதுக்கு போய் எல்பிடபிள்யூ கொடுத்து அவுட் கொடுத்துருந்தார். அதெல்லாமே பார்க்கும்போது சம்பேர் குவாலிட்டியும் கொஞ்சம் ஸ்மாராக இருக்குது பிபிஎல்ல அப்படின்றது ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். ஜாக் வெல்டர்மித்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசன்ட் பவுலர் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்லாகில் சம்டைம்ஸ் வீசுறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஓப்பனிங் ஓவர்ஸ் அந்த இனிஷியல் ஸ்விங்கில் விக்கெட் எடுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். பேட்டிங் குவாலிட்டி சூப்பராக இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஜிம்மி பியர்சன் பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், அது மட்டும் இல்லை டீமோட கேப்டனாகவும் இருக்கார் அப்படின்றது நல்ல ஒரு விஷயமா பார்க்கலாம். ப்ராபப்ளி அவர் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, நல்ல ஹிட்டிங் எபிலிட்டியும் இருக்குது. மார்க்ஸ் டெக்கட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே
பவுலராக தான் கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது. சேவியர் பேர்லட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டி இருக்குது. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வீசிட்டு இருக்காரு. அவரோட லென்த் அப்படின்றது செம்மையாக இருக்குது. ஃபுல்லர் லென்த் பாலாக இருந்தாலும் அந்த வேரியேஷன் காட்டுறது அப்படின்றதும் சூப்பராக இருக்குது. இதெல்லாமே கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து அகேன்ஸ்ட் டார்ச்சி ஷாட்டு டேவிட் மாலன் கொஞ்சம் தடுமாறவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னே பார்க்கலாம். சேவியர் பேர்லட் அந்தளவுக்கு நல்லா பவுல் பண்ணிகிட்ருக்கார். குவாலிட்டி இருக்குது என்னோட இதில் பார்க்கும்போது. முஜீபை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பவுலர். ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் விக்கெட் எடுக்க தடுமாறுறாரோ அப்படின்னு தோணுது. கொன்னார் சுழி பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். ஏன்னா ஆஃப்லைன் இங்கே அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்றதுனால தான். சைமன் மிலாங்கை பொறுத்த வரைக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க 2 மேட்ச் அப்படின்னு பார்க்கும்போது 2லையுமே சொதப்பலாக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கு போகிறார். கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு நல்லா கொஞ்சம் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு அப்புறம் அடிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட்லாம் இல்லாமல் பெரிய ஷாட்டுக்கு போகிறது அப்படின்றது அவர்கிட்ட இருக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நாள் ஸ்குவாடோடு இருந்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணி பிளேயாக கன்வெர்ட் பண்ணுறது சைமன் மிலாங்கோட்ட இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. மாத்யூ குகர்மன் பொறுத்த வரைக்கும் இங்கே முஜீப் வந்துட்டதுனால ப்ராபபிளி அவருக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகவே பார்க்கலாம். இல்லை இது பிளேயர் யாராவது பவுலரை எடுத்துகிட்டு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். ஒருவேளை கொனார் சொல்லி எடுத்துட்டு மாத்யூ குகர்மன் அப்படின்ற மாதிரி போகலாம். கொனார் சொல்லி பொறுத்த வரைக்கும் ஒரு யங் டேலண்ட் சூப்பராக பவுல் பண்ணியிருக்கார் இதுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இங்கே பிஃபர் அதே நேரத்தில் பேஸ்லி இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். பிஃபர் பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்னு பார்க்கலாம். பேஸ்லியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆல்ரவுண்டர். ஜாக்வுட் ஃபஸ்ட் மேட்ச் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணார். அவரை பொறுத்த வரைக்கும் ட்ராப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எதுவும் சான்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு யோசிக்குது. ஒருவேளை மறுபடியும் கொண்டா சொல்லி யோசிப்பாங்க ஜாக்வுட்டை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது. ஹோபர்ட் ஹரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் டார்ச்சி ஷாட் ஓப்பன் பண்ணார் வித் டேவிட் மாலன். டேவிட் மாலன் என்னோட ஃபேவரட் பேட்ஸ்மேன். கண்டிப்பாக ஓப்பனிங்கோ இல்லை 1 டவுன் ஸ்டேஜில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சூப்பராக விளையாண்டுட்டு வர்றாரு. கரண்ட் ஃபார்ம் அப்படின்றது செம்மையாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டார்ச்சி ஷாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன். அது மட்டும் இல்லை சைனமன் பவுலரும் கூட சில நேரத்தில் ஓவர்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் விக்கெட் டேக்கிங் பவுலிங் அப்படின்ற மாதிரி தோணலை. பென் மேக்டர்மட்டை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேன் லிஸ்ட்டில் தான் இருக்கார். ஆனால் இவர் தான் விக்கெட் கீப்பிங் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிக்கிறேன். பீட்டர் ஹேண்ட்ஸ்காம் பொறுத்த வரைக்கும் கேப்டன். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஸ்லிப் கார்னர்லையோ கேச்சிங் பொசிஷன்லையோ நின்றுட்டு இருக்காரு அப்படின்றதுனால ஓரளவுக்கு நல்ல சாய்ஸாகவும் பார்க்கலாம். காலின் இங்கிராம் பொறுத்த வரைக்கும் டவுன் த ஆர்டர் இறங்குறாரு. ரெகுலர் மேட்ச் மாதிரி ஒரு இந்த மேட்சை கன்சிடர் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா டாப் ஆர்டரில் டேவிட் மாலன் இருக்கார். கொஞ்சம் லாங்காக எடுத்துகிட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது காலின் இங்கிராமுக்கு குறைவான நம்பரில் பேட்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது நிறைய ஓவர்ஸ் கிடைக்க வாய்ப்பு கம்மி அப்படின்னே பார்க்கலாம். டிம் டேவிட்டு இன்னொரு சைடு சூப்பராக பேட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் பால்ஸ் பிடிச்சாலும் ஓரளவுக்கு பவுண்டரிஸை இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அதே நேரத்தில் இவரும் கேச்சிங் பொசிஷனில் அதிகமாக நிற்கிறாரு. கீமா பால் பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் பெருசாக யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இவரை பொறுத்த வரைக்கும் கேச்சிங் பொசிஷனில் நிற்கிறாரு. மிட் ஆஃப் மேக்ஸிமம் நிற்கிறாரு அவரோட ஹைட்டுக்கு. ஸோ அந்த காரணத்தில் ஓரளவுக்கு சாய்ஸாக பார்க்கலாம். ஆனால் பெட்டர் சாய்ஸாக யோசிக்க முடியல. 4 ஓவர் கோட்டா மேக்ஸிமம் வீசுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. ஏன்னா ஜேம்ஸ் வாக்னர், எல்லிஸு, போலண்ட் இவங்க எல்லாமே சூப்பராக பவுல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த காரணம் சொல்லலாம். மெரிடிட்டும் ஓரளவுக்கு வீசுறார் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு கீமா பாலுக்கு ஓவர்ஸ் 4 ஓவர் வீசுவாரா அப்படின்றது கொஞ்சம் கொஷினாக இருக்குது. ஏன்னா நடுவில் டார்ச்சி ஷாட் 1 or 2 ஓவர்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டுடுறாங்க. ஸோ ப்ராபப்ளி ஜெகன் போத்தா உள்ளே வந்து யாராவது வெளியில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்காட் போனட்டை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் ஓவர்ஸும் வீசுறாரு. ஸ்லாக் ஓவரில் வீசுறாரு. சூப்பராக வீசுறாரு. கொஞ்சம் எக்கனாமியாகவும் இருக்குது. விக்கெட் டேக்கிங் அப்படின்றது ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. ரிலே மெடரிட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேஸோட வீசுறதுனால அந்த விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி அப்படின்றது இருக்குது. ஸ்லாகில் வீசினார்னா கண்டிப்பாக கொஞ்சம் பெட்டராகவும் பார்க்கலாம். நேதன் லில்லிஸை மேக்ஸிமம் ஸ்லாகில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நேதன் லில்லிஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசன்ட் கேப்பபிள் இருக்குது ஹிட்டிங்க்கும் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். கேப்டன் சாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டார்ச்சி ஷாட், டேவிட் மாலன், பென் மேக்டர்மட், காலின் இங்கிராம். இப்போதைக்கு காலின் இங்கிராமோட பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டேவிட் மாலன் வந்தார் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போதைக்கு பர்சன்டேஜில் ரொம்ப டவுனாக இருக்காங்க. டேவிட் மாலன் ஆன் டைமில் நிறைய பேர் கேப்டனாக போட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். காலின் இங்கிராம் கொஞ்சம் டவுனில் தான் இறங்குறேன். என்னோட பெஸ்ட் சாய்ஸாக யோசிக்க முடியல. இருந்தாலும் வைஸ் கேப்டன் அளவுக்கு வேணால் யோசிக்கலாம். டார்ச்சியை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பேட்ஸ்மேன், நல்லாவே விளையாண்டுருக்காரு. பொதுவாக பிபிஎல்லில் கலக்கலாக விளையாண்டுருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். இங்கே ரிஸ்கி கேப்டன் அப்படின்னு பார்க்கும்போது டேனியல் லாரன்ஸ் லாங் இன்னிங்ஸ் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஆனால் இந்த சீசனில் சரியாக அமையாமல் இருக்குது. லெவிஸ் கிரிகோரியை பொறுத்த வரைக்கும் பவுலிங் பேட்டிங் ரெண்டுலேயுமே வாய்ப்பு கொடுக்கறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. அது டாப் ஆர்டரில் இறங்குறாரு அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நல்ல சாய்ஸு. வில்டர்மெத்தை பொறுத்த வரைக்கும் அதே விஷயத்தை தான் சொல்லணும். மிடில் ஆர்டர் ஓரளவுக்கு பேட்டிங் கான்ட்ரிபியூஷன் பண்ணுவார். நல்லா ஹிட்டராக தெரிகிறாரு. லாங்காக அடிக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி ஹேண்ட்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் 4 ஓவர் கோட்டா வீசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்படின்னால வில்டர்மெத்தை பொறுத்த வரைக்கும்
வரைக்கும் நல்லா சாய்ஸாக பார்க்கலாம். என்னோட டீமை ஷோ பண்ண என்னோட டீம் பொறுத்த வரைக்கும் கேப்டன் லெவிஸ் கிரிகரி பர்சன்டேஜாக ரொம்ப இப்போ கம்மியாக எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆன் டைமில் இருக்கார் அப்படின்ற அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பேலட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக தெரிகிறாரு. விக்கெட் டேக்கிங் அப்படின்றது கண்டிப்பாக பண்ணிடுவார் அந்த நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, குவாலிட்டியாக பவுல் பண்ணுறாரு. ஜாக் வெல்டர்மத்தை பொறுத்த வரைக்கும் 1 செகண்ட் பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். நாதன் எல்லிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்லாக்ல வீசுறாரு. ப்ராபப்ளி அந்த எல்லிஸ் பிளேஸை மட்டும் கொஞ்சம் மாற்றி ட்ரை பண்ணுங்க. ஸ்காட் பவுலரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டாக வீசுறாரு. விக்கெட் டேக்கிங் அப்படின்றது எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 4 ஓவர் வீசுகிற ஒரு பவுலராகவும் இருப்பார். ஜேம்ஸ் ஃபர்க்னரை பொறுத்த வரைக்கும் சூப்பர் சாய்ஸ். இவர் ஓரளவுக்கு டீசென்ட் வைஸ் கேப்டன் சாய்ஸ்க்கு பார்க்கலாம். பேட்டிங் பவுலிங் எல்லாத்துலேயுமே கலைக்கிடுவார். ஆனால் கொஞ்சம் டவுன் த ஆர்டர் அப்படின்றதுல டவுட்டே இல்லை. ஏன்னா டேவிட் மாலன் வந்துட்டார் அப்படின்னா அந்த டாப்பில் ஆங்கர் ரோல் பண்ணுவார் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் இருக்குது. இங்கே டிம் டேவிட் நிறைய டாப் ஆர்டர் பிளேயர்ஸ் இருக்காங்க. காலின் இங்கிராம் அதுக்கு கீழே ஜேம்ஸ் ஃபர்க்னர் எந்த அளவுக்கு யோசிக்கணும் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு பவுலராக கன்சிடர் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் ஒப்பீனியன். டார்ச்சி சாட் இருக்கார். ஸோ அவரை வேணாலும் நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டனுக்கு ட்ரை பண்ணலாம். மேக்ஸ் பிரேயன் டாப்பில் எடுத்திருக்கேன். ஸோ ப்ராபப்ளி காலின் இங்கிராம் அப்படி போகிறதுனாலும் போங்க. பிரேயன்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டாப் ஆர்டர் ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிச் அப்படின்றனால அவர் பர்ஃபார்ம் பண்ணார். அவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பின்னுக்கு தடுமாறுறாரோ அப்படின்ற அந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா ஸ்டார்ட் ஓரளவுக்கு 20-30 அப்படின்றது கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் பெருசாக கன்வெர்ட் பண்ண போகும்போது அவுட் ஆகிறாரு. அதனால் இந்த ஸ்பின் வரும்போது பேஸு கூட அவுட் ஆகிறாரு. மேபி ஸ்பின்னோட கன்வீனியன்ட் பேஸ் அவரால் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்றனால பேஸுக்கு அவுட் ஆகிறாரோ இல்லை ஸ்பின்னுக்கு அவுட் ஆகிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. பார்ப்போம். இங்கே பியர்சன் சூப்பர் சாய்ஸ் விக்கெட் கீப்பருக்கு கண்டிப்பாக வந்து ஈக்குவலாக தான் பார்க்கலாம். ஏன்னா பீட்டர் ஹாண்ட்ஸ்கோம் பொறுத்த வரைக்கும் முன்னாடியே இறங்குறாரு. பியர்சன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட்டாக தான் இறங்குறாரு. எவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிக்க முடியும் அப்படின்னு யோசிக்க வைக்குது. பியர்சன் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டவுன் த ஆர்டர், அதில் மாற்று கருத்து இல்லை. அவரே ஒரு வேளை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டா தவிர அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் பீட்டர் ஹாண்ட்ஸ்கோம் பொறுத்த வரைக்கும் செகண்ட் டவுன் அப்படின்ற பொசிஷனில் இருக்கனால கொஞ்சம் பெட்டர் பொசிஷனாகவே பார்க்கலாம். பியர்சன் கண்டிப்பாக விக்கெட் கீப்பராக இருப்பார். அந்த ஒரு விஷயம் தான். இப்போ மெயின் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விக்கெட் கீப்பர் இவங்க சைடு ஒரு பேட்ஸ்மேன் லிஸ்ட்டில் இருக்கனால நீங்கள் ஹேண்ட்ஸ்கோம்ப் அப்படின்றதோ பியர்சன் அப்படின்றதோ உங்கள் சாய்ஸுக்கு விட்டுறேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான். நீங்கள் டிஃப்ரெண்ட் டீமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் கீழே போஸ்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மிக்க நன்றி.